கடந்துவிட்ட கனவுகள் மனதில் நீங்காத நினைவில் உள்ளன. என் பல்கலைக்கழக பசுமையும் பாசமும் கலந்தாய்வு முதல் கவியரங்கம் வரை நிகழ பெற்ற சாஸ்திரி அரங்கமும், மாலை நேர ஓட்டங்களில் பாதங்கள் பதிய பெற்ற மைதானமும், அதிகாலை தூக்கம் தொலைத்து ஓடிச் சென்ற தியான வகுப்புகளும், உறுப்பினர் அட்டை மட்டுமே வாங்க நுழைந்த எங்கள் நூலகமும், ஆரம்பத்திலிருந்தே 1000 அரட்டைகள் அடித்த அண்ணாமலை நகர் பிசி கார்னரும், அடிக்கடி வரும் அரை வயிற்று பசியை போக்கிய அடிமனைகளும், தாகம் தீர்த்த தொண்டையை நினைத்த பழச்சாறு கடைகளும், பக்திக்காகவும் பகுதி நேர பொழுதுபோக்குக்காகவும் நண்பர்களுடன் சென்ற கோவில்களும், பலமுறை நேரத்தை கடத்தினாலும் அடிக்கடி கண்டு கழித்த திரையரங்குகளும், வரவேற்று வழியனுப்பியும் வைத்த பேருந்து நிலையமும், தொடர்வண்டி சந்திப்பும் என்றென்றும் கூறும் 1000 கதைகளை வியந்த வேடிக்கை பார்த்த எங்கள் அளவீட்டு ஆய்வகமும், நெல்லும் பருத்தியும் விதைத்து படித்த நன்சை நிலங்களும், களைப்பயிர் தேடி பயிரை சிதைத்த விளை நிலங்களும், பூச்சியும் புழுக்களும் தேடித் திரிந்த பயிர்த்தோட்டங்களும், மருத்துவனென மனதில் நினைத்து மகிழ்ந்த மண்ணியல் ஆய்வகங்களும், அறுவடையை அதிகரிக்க முயன்ற மரபியல் பயிர்பெருக்க சோதனைகளும், பேருந்தில் பக்கத்து ஊர்களை பார்த்த விரிவாக்கத்துறை பாடங்களும், கைக்கணி மறந்து கடன் வாங்கிய பொருளாதார கணக்குகளும், நோய் பயிரை தேடி மிதிவண்டி மிதித்த சிவபுரி சாலைகளும், நுண்ணோக்கியை பார்க்கவே நுழைந்து பயின்ற நுண்ணுயிரியல் நாட்களும், ஆடு மாடு காடைகளை நேசித்த கால்நடை வளர்ப்பும், மா கொய்யா சப்போட்டா திருடிய தோட்டக்கலை தோப்புகளும், அளவில்லாத வகுப்புகளையும் நினைவுகளையும் அள்ளி தந்த டெக் பார்க்கும் மனதில் நீங்கா இடத்தில் மாசற்று நினைவில் இருக்கும் என்றென்றும், முல்லையில் தென்றலாகி குறிஞ்சியை அடைந்து பிரிந்து வந்த வேங்கைகளும், வைகையில் ரோஜாவாகி தாமரையாக மலர்ந்துவிட்டு சென்ற சிம்மங்களும், தாங்கள் யார் என்பதை நிரூபிக்கும் காலம் தொலைவில் இல்லை. நினைத்துக் கொள்வோம் நாம் கடந்த பாதையை கண்ணருகே சிறு கண்ணீரோடு.